ரைட் ஓகே பாருங்க அங்கே பாருங்க நல்லா மீன் நல்லா போட்டு ஜம்முன்னு பண்ணி வச்சுருக்காங்க. நீ எடுத்து வாக்கல ஒரு தமுத்து வாக்கல அப்படியே ரைட்டு. அட சாமி இது இருட்டுக்குள்ள கோழிக்கால் வறுவல் நடக்குது. அப்படியே கொட்டுங்க, வெங்காயத்தை கொட்டுங்க ஃபஸ்ட்டு, வெங்காயம் கருவேப்பிலையோட கொட்டுங்க. அவ்வளோதான். பச்சை மிளகா வரமிளகா தானே போட்டுங்க, சூப்பர் அருமை. அப்படியே கொட்டி இது தக்காளி பழம் போட்டுக்கலாம். இது அப்படியே பரட்டுங்க மாப்பா, நல்லா ஜம்முன்னு பரட்டி விடுங்க. ஓகே ரெடி ஆயிடுச்சா? தக்காளி கிரேவி ஆயிடுச்சா? கொஞ்சம் லைட்டு உப்பு போட்டோம்னா கரெக்டாக வருமா? கொஞ்சம் லைட்டு உப்பு போட்டுக்கலாம். ஆமாம், அந்த மாதிரி சொல்லணும். தொலை விடுங்க நல்லா நீட்டாக ஜம்முன்னு இஞ்சி போட்டு பேஸ்ட் ஜம்முன்னு போட்டாச்சு. அதுவாக வந்து என்னது ஆமாம் இருட்டுக்குள்ளே கோழிக்கால் வறுவல் லைட்டை பிடிச்சி வறுத்துட்டு இருக்கோம். இப்போ தக்காளி ரெடி ஆயிடுச்சு போல இருக்கு. நெக்ஸ்ட் வந்து கருத்து துணி இல்லை நண்பர்களே, கோழிக்காலை போட்டாச்சு. போட்டுருக்காங்க. வெங்காய மிளகாயெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கோழிக்காலை போட்டுருக்காங்க. இன்றைக்கி கோழிக்கால் கிரேவி தான் பண்ண போகிறோம். அதோட சாப்பாடு ஒயிட் ரைஸு ஜம்முன்னு செஞ்சு சூப்பராக சாப்பிட போகிறோம். அது இருட்டுக்குள்ளே பாருங்களேன். இப்போ செஞ்சுருக்கிற டைமிங் இருட்டு. கார்களை போட்டாச்சு. நைட் 8 மணிக்கு மேலே ஆக போகுது. இப்போ தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். அடுத்தது கொத்தமல்லி பொடி. கொத்தமல்லி பொடி ஃபுல்லாக கொட்டிடுங்க. பூராத்தையும் போட்டாச்சுங்க. கொத்தமல்லி போட்டாச்சா? ரைட்டு. நெக்ஸ்ட் எடுத்து வாங்க. வேறு மட்டன் பொடி சிக்கன் பொடி தான் கொண்டு வாங்க. அடுத்து சிக்கன் பொடிங்க. ஃபுல்லாக கொட்டிடுங்க. அப்படியே முழுசாக கொட்டுறாங்க. அப்படியே கொட்டிடுங்க ஃபுல்லாக. இன்னொரு அரை பாக்கெட் இருக்கு பாருங்க. அதையும் கொண்டு வந்து கொட்டுங்க. 2-3 கிலோ இருக்குது கறி இல்லை கால், அதனால் பத்தாது. நெக்ஸ்ட் ஏகம் கொட்டுங்க. சிக்கன் பொடி ஏகம் பரப்பி விடுங்க. ஏகம் அது அவர் கிளறு கொஞ்சம் வேலை மிச்சமாமல தம்பி. அதை எடுங்க, மூடி எடுங்க. எப்படிக்குன்னு கொதிக்குன்னு பார்க்கலாம். சுத்தமாக சூப்பராக இருக்குது. ஏகம் நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. பொடி போட்டுருங்க. அந்த மிளகாத்தூளுமே கரம் மசாலு வரமிளகாத்தூள் போதுங்களா? போடுங்க. அது கரம் மசாலா போடுங்க. ஃபுல்லாக கொட்டிடுங்க. இது வந்து கரம் மசாலா போட்டாச்சு. ஃபுல்லாக கிண்ட போறேங்க. நல்லா கிண்டி விட்டு நல்லா எடுத்து மூடி வைங்க. ஜம்முன்னு கொதிக்கட்டும். கோழிக்கால் வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்குது நண்பர்களே. இருட்டுக்குள்ளே கோழிக்கால் வறுவல் இருந்தாலும் வறுக்கணும் அப்படிங்கிறதுக்காக செல்லில் லைட் பிடிச்சி அப்படியே வறுத்துட்டு இருக்கோம். பாருங்கள் எப்படின்ட்டு. கால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு மாப்ள. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இருட்டுக்குள்ளே கால் கிரேவி பக்காவும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மினுது பாரு. அவ்வளோதாங்க. ஒயிட் ரைஸோட செம்மையாக சாப்பிட்றோம். நல்லா மின்னுதுங்க. வேறுங்க வெளிச்சம் இல்லை. கிட்ட பிடிங்க. அது எப்படிங்கன்னு பாருங்க. அது லைட் கொஞ்சம் கிட்ட பிடிங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஜம்மன் இருக்குல்ல. நீ சாப்பாட்டை வச்சு பெரட்டி. ஆமாம், சாப்பாட்டை வச்சு ஒரு பெரட்டணும்னா சொன்ன செம்மையாக இருக்குது. வாங்க நண்பர்களே, சாப்பிட்லாம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது சாப்பாட்டில் பார்க்கலாம். நண்பர்களே இங்கே பாருங்கள், இருட்டுக்குள்ளே வச்சு கால் கிரேவி ரெடி. பாருங்கள் ஜம்முன் இருக்குது. லைட்டை பிடிச்சிருக்காங்க. செல் லைட்டு. இங்கே செல் லைட்டை காட்டுங்க. செல் லைட்டை பிடிச்சி இங்கே உள்ளே பிடிங்க. நல்லா தெரியுமா? நல்லா பெரட்டி விட்டு பார்க்கலாம். ஜம்முன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே. இனி அடுத்து சாப்பிட போகிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பாடு வந்து குக்கரில் வச்சுட்டு வந்திருக்கு. இங்கே அந்த குக்கரை காட்டுங்க. சிக்கன் முடிச்சிடுங்க. அடுத்து சாப்பாடு ஒயிட் ரைஸ் வச்சாச்சு. அது லைட்டை பிடிச்சி காட்டுறோம் பாருங்கள். சூப்பராக பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. அதுவாக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆமாம், தங்க மாதிரி இருக்குதாம்மா. நீ அப்படியே சாப்பிட வேண்டியதான். சரி, சாப்பிட போட்டுடலாம். சாப்பாடு போடுறாங்க. ஆமாம், சாப்பாடு போடுறாங்க. நம்மளுக்கு அன்னதானம் போடுற மாதிரி. இங்கே அவ்வளோ வேண்டாம், கம்மி போடு. நம்ம மறுபடியும் போய் சாப்பிட முடியாது. போதும், சாப்பிடுங்க. ரைட் ஓகே. ஜம்முன்னு பண்ணி வச்சுருக்காங்க. நீ எடுத்து வாக்கல ஒரு தமுத்து வாக்கல அப்படியே. ரைட்டு. அட சாமி, நீ இத்தனை வச்சுட்டு திங்கிறதுக்கு ஒரு நாளாயிரம் எனக்கு. இங்கே வாரு. சரி வாங்க நண்பர்களே, சாப்பிட்லாம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு ரெடி. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நீங்கள் நல்லா உட்காருங்க. இல்லை, அது நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் ஹாய் மாமா, சாப்பாடு கிரேவி எப்படி இருக்கு? இப்போ தான் பிணைஞ்சிட்டு இருக்கிறோம்ல. இப்போ பாருங்கள், இப்போ சொல்கிறேன் பாருங்கள். சாப்பிட்டேன் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜம்முன் இருக்குது. போங்க, இருட்டுக்குள்ளே செஞ்சாலும் பரவாயில்ல. நல்லா மினுன்னு இருக்குது. நல்லா குளோ. ஆமாம், அவ்வளோதாங்க. இதோடு சேர்த்து அப்படியே ஒரு பெரட்டி இங்கே கையில் காட்டுங்க. சூடு வேறு பயங்கரமாக இருக்குது. மெல்ல அப்படியே வாய்க்கில் மெல்றதுக்கு முன்னாடியே வாய்க்கில் போயிடுது. வாழலுக்கு என்னாச்சு?
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அதாவது கால் கிரேவி தான், நம்ம கால்னு சாதாரணமாக சொல்கிறோம், ஆனால் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஜம்முன் இருக்குது, சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது. அது பசி நேரத்துக்கு சொல்ல வேண்டியதில்லை, நான் காலையில் எதுவும் சாப்பிடவே இல்லை, அதனால் விட்டால் தட்டு தான் முழு நாள் முழுங்கிடுவேன், அந்த மாதிரி இருக்குது. பாருங்க, அப்படியே இந்த கையில் இருக்கிறதையாவது காட்டுங்க. அப்படியே நல்லா இருக்கா? இது ஒரு பீஸ் எடுத்து வச்சு அப்படியே இழுக்க வேண்டியதுதான். காலை காட்டுங்க. கால் கிரேவின்னு காலவே காணும். கால் கட்டுறாரு. இல்லை இருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு காலு கல்லீரல் தான் போட்டிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு கால் எடுத்து இப்படி பிடிங்க. சூப்பராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜம்முன் இருக்குது. நீங்கள் எல்லோரும் சாப்பிட வேண்டியதான். இதே மாதிரி நீங்கள் யாராவது சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா கால் கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வெறும் கால் கல்லீரல் கல்லீரல் இந்த மாதிரி போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கு.